வெல்கம் எவ்ரி ஒன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யானைன்னு சொல்லப்படுற கொட்டாவி ஏன் வருது அப்படின்ற முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கொட்டாவி விடும்போது நம்ம கண்ணு ஏன் கலங்குது அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இதில் உள்ள விஷயம் உங்களுக்கு புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் அப்புறம் ஆச்சரியப்படுத்துறதாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் ராஜேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யானிங்னு சொல்லப்படுற கொட்டாவி வர்றதுக்கான முக்கியமான 3 காரணங்கள் இருக்கு. அது என்னன்னா, முதல் காரணம் நம்ம மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் அளவு குறைஞ்சி போறது. 2வது காரணம் நம்ம பிரெயின் ரொம்பவே ஹீட் ஆகுறது. 3வது காரணம் நம்ம பிரெயின் டயர்டா இருக்கிறது. இந்த 3 ரீசனையும் டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜன் குறையிறதுனால ஏன் கொட்டாவி வருதுன்னா, நம்ம பிரெயின் தான் நம்ம பாடி ஃபுல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது. அப்படிங்கும்போது அந்த மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் குறையும் போது அதிகப்படியான காற்றை நம்ம சுவாச பாதைகள் மூலயமாகவும் இல்லை வாய்ப்பகுதி மூலயமாகவும் எடுத்துக்கிட்டு ரத்தத்துல இருக்க ஆக்சிஜனோட லெவலை அதிகமாக்கி நம்ம மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை எடுத்துக்குது. இந்த ப்ராசஸ்னாலதான் நமக்கு கொட்டாவி வருது. மூளைக்கு போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்க ஒரு க்ளோஸ்டு பிளேஸ்லயோ இல்ல வீட்டுக்குள்ள கதவை எல்லாத்தையும் அடைச்சுக்கிட்டோ இல்ல ஆக்சிஜன் குறைவா இருக்கிற இடத்துலயோ நீங்க கண்டிப்பா இருப்பீங்க. இந்த சமயத்துல அடிக்கடி கொட்டாவி வருதுன்னா உங்களோட மூச்சு காற்ற மூக்கு வழியா நல்லா டீப்பா இழுத்து வாய் வழியா நல்லா ஸ்லோவா வெளியே விடுங்க. அப்புறம் வென்டிலேஷன் அதிகமா இருக்கிற இடத்துக்கு போயிருங்க. இப்படி பண்றது மூலயமா நீங்க அடிக்கடி கொட்டாவி வர்றத கட்டுப்படுத்தலாம். 2வது விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிரெயின் ஹீட் ஆகிறதுனால கூட நமக்கு கொட்டாவி அடிக்கடி வரும். நம்ம பிரெயின் ஹீட் ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம பிரெயின் ஹீட் ஆகும்போது அதிகப்படியான ஈரப்பதமான காற்றை நம்ம கொட்டாவி மூலயமா நம்ம மூளை எடுத்துக்கும். அப்படி அந்த காத்துல இருக்க ஈரப்பதத்தை நம்ம மூளை எடுத்துக்கிட்டு நம்ம மூளையில இருக்க அதிகப்படியான ஹீட்டை அந்த காத்து மூலயமாகவே வெளியேற்றுது. அப்படி பிரெயின் ஹீட்டா இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கூலான ஐட்டமை நீங்க சாப்பிடணும். ஐஸ் வாட்டரோ இல்ல லெமன் ஜூஸ் இல்ல வெள்ளரிக்காய் தர்பூசணி இந்த மாதிரியான கூலான ஐட்டம் சாப்பிடுங்க. அப்புறம் எண்ணெய்லாம் தேய்ச்சிட்டு நல்லா உங்க பாடிய கூலாகவும் வச்சுக்கணும். உங்க பிரெயினை ரொம்ப கூலா வச்சுக்கிட்டோம்னா அந்த அடிக்கடி கொட்டாவி வரதை நம்ம குறைச்சிக்கலாம். அப்புறம் ஹீட்டான பிளேஸ்ல இருக்கிறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. 3வது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம பிரெயின் டயர்டா இருக்கிறதுனால கூட நமக்கு அடிக்கடி கொட்டாவி வரும். ஏன் அப்படி நமக்கு கொட்டாவி வருதுன்னா, நம்ம கொட்டாவி விடும்போது நம்மளோட முகத்தாடை அப்புறம் கழுத்து அப்புறம் முகத்துல இருக்க மசில்ஸ் எல்லாம் நல்லா சுருங்கி விரியும். அப்படி ஸ்ட்ரெச் ஆகும்போது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட்னு சொல்லப்படுற முதுகு தண்டுவட திரவம் நம்ம மூளையில நல்லா சர்க்குலேட் ஆகும். அப்படி மூளையில நல்லா சர்க்குலேட் ஆகுறதுனால நம்ம பிரெயினுக்கு மறுபடியும் ரிஃப்ரெஷ் ஆகும். அந்த காரணத்தினால கூட நமக்கு கொட்டாவி வருது. இதுக்கு காரணம் நீங்க நைட்டு ஃபுல்லா சரியா தூங்கி இருக்க மாட்டீங்க. அப்படி இல்லாட்டி ஒர்க் டைம் அதிகமா இருக்கும். இல்ல எதையாவது யோசிச்சுக்கிட்டே நல்ல நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பீங்க. இதனால கூட உங்களுக்கு அடிக்கடி கொட்டாவி வரும். இதுக்கு உங்க பிரெயினுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது ரொம்பவே அவசியமான விஷயம். நைட்ல குறைஞ்சது 8 மணி நேரம் தூக்கம் ரொம்பவே அவசியம். எதை பத்தியும் யோசிக்காம உங்க பிரெயினை டயர்ட் ஆக்காதீங்க. ரொம்ப ஃப்ரீயா இருங்க. உங்க பிரெயினை ஃப்ரெஷ்ஷாவே வச்சிருங்க. அப்புறம் கொட்டாவி வரும்போது ஏன் கண்ணு கலங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம கொட்டாவி விடும்போது நம்ம முகத்துல இருக்க மசில்ஸ் எல்லாமே நல்லா சுருங்கி விரியும்னு சொன்னேன். அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம கண்ணீர் சுரப்பி இருக்கு இல்லைங்களா, அந்த கண்ணீர் சுரப்பி கம்ப்ரஸ் ஆகும். அப்படி கம்ப்ரஸ் ஆகும்போதுதான் நம்ம கண்ணீர் சுரப்பி இருக்க கண்ணீர் எல்லாம் வெளியே வந்து நமக்கு கண்ணு கலங்குது. இந்த வீடியோ மூலமா நீங்க புது விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி.